நான் போய் பார்க்குறேன். இல்லை சித்தி, இருங்க சித்தி, எனக்கு பயமாக இருக்குது சித்தி, நீங்களும் வாங்க சித்தி. என்ன சித்தி, இங்கே நிற்கிறேன் சித்தி. என்ன சித்தி, பேய் இருக்குன்னு நீங்கள் காணும். ஐயோ, என்னது பயமாக இருக்கு. பயமாக இருக்கு. என்னது புரியுமா? ஐயோ, கை தான் கட்டுது. இது ரிஸ்க்காக எடுத்துருக்கோம். உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம். நான் கொஞ்சம் முன்னாடி சீரியஸ்லி பயமாக இருக்கு. இவங்க கலர் மாறுது. ஐயோ, பயமாக இருக்கு. ஐயோ, பேய் வந்துட போய் பயமாக இருக்குது. இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.